ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி லேம் ஸ்டோன் மேலே ஏறி லெவல் பண்ணிக்கினே போகும்போது நீங்கள் ஆப்ரேட் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போகும்போது நீங்கள் வண்டி கேர்ஃபுல்லாக தான் எடுத்துகிட்டு போகணும் மேலே. ஸோ அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எப்பயுமே. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஃபுல்லாக ஜேசிபோட அந்த வீல் ரெண்டும் ட்ராக் நல்லா இருக்கிற மாதிரி கரெக்டாக பார்த்துட்டே போயிட்டுருக்காங்க. அந்த லோடு வந்து அவங்க கிராஸாக கொட்டியிருக்காங்க, தெரியுதா? அந்த கேப் எல்லாம் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு அப்போ தான் வண்டி கரெக்டாக போகிற மாதிரி ஃப்ரண்ட்டு பைக்கிட்டு ஃப்ளாட்டாக அந்த சர்ஃபேஸில் வந்து ஃப்ளாட்டாக ஹரிசாண்டலாக உட்காரணும். சரிங்களா? உட்காந்தா மட்டும்தான் உங்களுக்கு வண்டி அப்செட் ஆகாமல் இருக்கும். ஸோ எப்பவுமே அதை பார்த்துக்கணும் நம்ம. சரிங்களா? ஸோ இதே போல் ஆப்ரேட்டர் வந்து எப்படிலாம் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஆப்ரேட் பண்ணணும் கேர்ஃபுல்லாக அப்படிங்கிற வீடியோலாம் உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நான் கரெக்டாக போடுவேன். சரிங்களா? நம்ம சேனலில் எப்பயுமே பேக்கர் லோடரு ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன் நிறையா. அதில் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் போஸ்ட் போடுறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நம்ம ஆப்ரேட்டருக்கு எல்லாத்துக்குமே. நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன், ஆப்ரேட்டர் எல்லாருமே புத்திசாலியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து தெரிஞ்சது தான். ஸோ ஓகேவா? அது நான் வீடியோலாம் முன்னாடி போட்டிருக்கேன், இதுக்கப்புறமும் போடுவேன் நிறையா. ஸோ மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, இந்த ஜல்லி லெவல் பண்ணிட்டு அதை தூக்கி அந்தாண்ட வைக்கணும் எல்லாத்தையும். சரிங்களா? அதை தான் பண்ணுறாரு இப்போது. ஆக்சுவலாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது பக்கெட் என்ன பண்ணும், ஒன் சைடாக எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து அப்செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பக்கெட்டோட வெயிட்டு, பூமு, டிப்பரு ப்ளஸ் வந்து நம்ம பக்கெட்டில் ஒரு 500 கிலோ எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாக்கா அந்தாண்ட எடுத்துகிட்டு போகும்போது அப்புறம் வண்டி சாயிற மாதிரி தோணும். ஸோ அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். சரிங்களா? தெரியும் உங்களுக்கு, வண்டி வந்து ஒரு கார்னரில் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் பக்கெட்டை வந்து ஃப்ரண்ட் பக்கெட்டை எப்பவுமே சமமாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க ஆப்ரேட்டர்லாம். நீங்கள் கேட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ நானும் வந்து ஆப்ரேட் பண்ணுவேன் வண்டியை. ஸோ ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு நான் சொல்லிக்கினே பண்ணுவேன் இந்த மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ வண்டியில் இருக்க ஒவ்வொரு டிப்ஸு அண்டு டெக்கு எதா ப்ராப்ளம், இதுக்கப்புறமும் இருக்க இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது இந்த வண்டியில், அதை வந்து சொல்கிறேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அதே போல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துனே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஸோ நம்ம சேனலில் இன்ட்ரோலாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து மேட்டருக்கே வந்துடுவோம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. ஸோ நன்றி.